Hi guys, welcome to our channel. This is our first video. First our KTM fam பத்தி சொல்லிறேன். எங்க ஃபேமிலில மொத்தம் 4 வண்டி இருக்கு. அதுல ஒவ்வொருத்தரோட இது இருக்கு. நான் சொல்றேன் அப்படியே. இதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வண்டி. இது பேர் ரயான். Duke 200 BS3 மாடல். 2014 மாடல் இது. அடுத்தது இது டியூக் 200 இதோட பேர் வந்து பிளாக்கின்னு நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து BS6 மாடல் 2017 மாடல். அடுத்தது இதுதான் எங்கள் லாஸ்ட் வண்டி ஜாரா RC 200. இது வந்து 2021 மாடல். இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் பண்ணோம். எங்கள் வீடியோ கூட ஒன்று இருக்கும் அதில், அது வேணால் பாருங்கள். அடுத்தது என் வண்டி ஓரன் டியூக் 250. இது 2020 மாடல். 20 எடுத்து 2 இயர்ஸ் ஆச்சு. இதில் தான் நாங்கள் vlog பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் அப்கமிங் வீடியோஸ் வரும். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. காய்ஸ் கிளம்பிட்டோம். நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு சொல்லவே இல்லைல்ல. நாங்கள் அந்த பைன் ஃபாரஸ்ட்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் போகிறோம். சண்டே ரைடு இது. போகிற வழியில் எப்படி எல்லாம் இருக்குது எல்லாம் அப்படியே vlog எடுத்துகிட்டு போகிறோம். ஆக்சுவலாக வாய்ஸு ஒரு மாதிரி தான் மைல்டாக தான் கேட்கல. அது மைக் கொஞ்சம் பிரச்சனைங்க. அது ஆன்லைனில் ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு அடாப்டர் கிடைக்கல. அது கிடச்சோன்னே அது போட்டு கரெக்டாக மைக்கெல்லாம் செட் பண்ணிடுறேங்க. இது ஃபஸ்ட் vlogனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோலேருந்து பர்ஃபெக்டாக பண்ணுறோம். இதுதான் எங்கள் ஏரியா. நாங்கள் ஊட்டியில் மிஷினரின்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. நாங்கள் இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 10 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் அங்கே பைன் ஃபாரஸ்ட்டு. இங்கேருந்து சில்பாங், ஃபிங்கர் போஸ்ட், அப்புறம் தலக்குண்டா அதெல்லாம் தாண்டி போகணும். அதுலேயே போகிற வழியில் 2-3 டேமெல்லாம் இருக்குது. காமராஜர் டேம் அதெல்லாம் அப்படியே நாங்கள் அப்படியே காட்டுறோம் உங்களுக்கு ஒவ்வொன்றா. चला और நம்ம ஃப்ரெண்டு வாங்க. எனக்கு ஆக்சுவலாக வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு கூட தெரில. அப்படி இல்லைனாலும் பின்னாடி பேசுகிறேன். அது எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண கான்ஸ்டண்ட்டாக வீடியோஸ் அப்லோட் பண்ண பார்க்குறேன். எங்கள் மோட்டிவ் என்னென்னா ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த அதாவது ஊட்டியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் எங்கள் ஐடியா. இங்கே ஊட்டிக்கு வரவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு நிறையா இடங்க தெரியறதே இல்லை. நல்ல இடங்க இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இன்றைக்கி கொஞ்சம் கிட்டையாக தான் போகிறோம். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் தூரமாக காலையிலேயே நேரத்துலேயே கிளம்பி கொஞ்சம் தூரமாக போய் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்.
காய்ஸ் நாங்கள் டீ சாப்பிட்லான்னு நின்றுருக்கோம். இதுதான் அந்த இது. இங்கே ஊட்டிலே இதுதான் நல்லாயிருக்கும். இங்கே எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பஸ்ஸு வர்றது போகிறது எல்லாமே இந்த ரோட்டில் தான். ஒரே நேரத்தில் 2 பஸ்ஸெல்லாம் வந்துச்சுன்னா போகக்கூட இடம் இருக்காது. அந்த மாதிரி தான் ரோடு இருக்குது. ஐயா சொல்லி வாய ஃபுல்லாக பஸ்ஸு வந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி இடத்துலலாம் கார்னர் படும்போது பார்த்து கார்னர் பண்ணுங்க. வண்டி வந்துருச்சுன்னா லைன் கவர்ஸ் நிறையா இருக்குது, பார்த்து கார்னர் பண்ணும். ஷோ ஆஃப் பண்ணிட்டு வந்துருக்காங்க. இங்கே தாங்க இதுதான் பைன் ஃபாரஸ்ட். பார்த்தீங்களா இடம் எப்படி இருக்குன்ட்டு. இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, யாரும் உள்ளே வரக்கூடாது.
சும்மா நாங்கள் வெளியிலே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம், அவ்வளோதாங்க. காய்ஸ் இதோ ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி அவுட்புட் இருக்குது அதெல்லாம் அப்படியே காட்டுறேன் வீடியோவில், அப்படியே பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நாங்கள் கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக போடுவோம். உங்கள் லைக், உங்களோட சப்போர்ட் ரொம்ப வேணும். தேங்க்யூ காய்ஸ்.